தலையோட இருக்கணும். அதை எடுத்த அப்புறம் தான் உங்களுக்கு அது ஒரு மாதம் 2 மாதம் பின்னாடி அது செய்ய முடியும். அது இல்லைன்னா அநியாயம். இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. ஒரே தடவை தான் வந்து நைஸ் டைம் உங்க இப்போ அம்மாக்கிட்ட வந்து உங்கள் வயசும் நல்லா 21 தானே, அதனால் வெரி ஈஸி. சாண்ட் பேப்பர் பண்ணும்போதும் அந்த நேரமும் நீங்கள் எடுக்க எல்லாம் உங்கள் என்ன டீட்டெயில்ஸ் நல்லா பார்த்துக்கணும். பார்த்து இது கலர் எடுங்க. இந்த சான்ஸ் மட்டும் மிஸ் பண்ண